இன்னைக்கு நம்ம ரொம்பவே சுவையான நாட்டுக்கோழி பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல நம்ம நாட்டுக்கோழியை வேக வச்சு எடுத்துக்கலாம். 1/2 கிலோ சுத்தம் பண்ண நாட்டுக்கோழியை குக்கரில் சேர்த்துட்டு 2 கிளாஸ் நல்ல கொதிக்கிற வெந்நீரை ஊற்றிட்டு 1/2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு, 1 ஸ்பூன் எண்ணெய் விட்டு இதை சரியாக 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நாட்டுக்கோழி நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம பிரியாணி தாளிச்சிடலாம். ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இண்டாலியமில் இந்த மாதிரி பிரியாணி பாட்டு தான் எடுத்திருக்கேன். இதில் நல்லா அடிப்பிடிக்காமல் பிரியாணி பண்ண முடியும். 1 குழிக்கரண்டி எண்ணெய், 2 ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு மசாலா பொருட்களை போட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். மசாலா பொருட்கள் பார்த்திங்கன்னா பட்டை, 3 லவங்கம், 2 ஏலக்காய், மராட்டி மொக்கு 1, கொஞ்சம் ஜாதி பத்திரி, 1 ஸ்டார் எடுத்திருக்கேன். மசாலா நல்லா பொரிஞ்ச பிறகு 2 நீள்வாக்கில் கட் பண்ண வெங்காயத்தை இதில் போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். 2 பச்சை மிளகாயையும் கீரி போட்டு இதில் சேர்த்தே வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌனாக மாறட்டும். அடிப்பிடிக்காமல் நல்ல பொன்னிறமாக வெங்காயம் மாறின பிறகு 2 பழுத்த தக்காளியும் பொடியாக நறுக்கி இது கூட சேர்த்து வதக்கிக்கலாம். நம்மளோட சுவைக்கு ஏற்ப உப்பு, 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. பெரிய ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன், அதனால் 1 ஸ்பூன் போட்டாலே கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி நம்ம 2 ஆழாக்கு பாஸ்மதி அரிசியை வச்சு தான் பண்ண போகிறோம். இப்போ நம்ம சொல்கிற அளவுகள் எல்லாமே 2 ஆழாக்கு அரிசிக்கு கரெக்டாக இருக்கும். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாம் நல்லா பச்சை வாசனை போக வதக்கியாச்சு. இப்போ இதில் 2 ஸ்பூன் தந்தூரி சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். அடிப்பிடிக்காமல் நல்ல மிதமான தீயிலே வச்சு வதக்கி எடுத்துக்கலாம். கடைசியாக இதில் 3 ஸ்பூன் கெட்டி தயிரையும் சேர்த்துக்கலாம். நம்ம எக்ஸ்ட்ரா காரம் எதுவுமே சேர்க்க வேண்டாம், ஏன்னா பச்சை மிளகாய் காரமே கரெக்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நாட்டுக்கோழி வேக வைக்கும்போது நம்ம 1 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கோம். 2 ஆழாக்கு பாஸ்மதி அரிசியை 1/2 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டு 2 தடவை மட்டும் தண்ணியில் கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்திருக்கேன். இப்போ இந்த அரிசியும் போட்டு நல்ல ஹை ஃப்ளேம்லேயே வச்சு இதை கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் அது மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். அரிசி உடையாமல் கொஞ்சம் ஜென்டிலாகவே கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம வேக வச்சு எடுத்திருக்க அந்த நாட்டுக்கோழியை இதில் சேர்த்துட்டு நாட்டுக்கோழி வேக வச்ச தண்ணியை நம்ம அளவுக்கு எடுத்துக்கலாம். நம்ம 2 கிளாஸ் தண்ணீர் ஊற்றி தான் வேக வச்சுருக்கோம். அந்த வேக வச்ச தண்ணீர் 2 கிளாஸ், நார்மல் தண்ணி 1 கிளாஸ். 1 கிளாஸ் பாஸ்மதி அரிசிக்கு 1.5 கிளாஸ் தண்ணீர் கரெக்டான அளவாக இருக்கும். நம்ம இன்றைக்கி 2 கிளாஸ் பாஸ்மதி அரிசி எடுத்துருக்கிறதுனால 3 கிளாஸ் தண்ணீர் அளந்து சேர்த்துக்கலாம். தண்ணீர் சேர்த்த பிறகு லேசாக இது மாதிரி கிளறி விட்டுட்டு தட்டு போட்டு மேலே ஒரு அடிகனமான பாத்திரமோ இல்லைன்னா இது மாதிரி ஒரு வெயிட்டான கல்லையோ வச்சுட்டு சரியாக 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். சரியாக 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணிவிட்டு சிறு தீயிலே வச்சாச்சு. இப்போ இந்த பாத்திரத்தை தோசைக்கல் மேலே வச்சுட்டு மறுபடியும் வெயிட் போட்டு மறுபடியும் இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே தம்மில் வச்சிடலாம். கொஞ்சமாக நறுக்கின கொத்தமல்லியும் சேர்த்துருக்கேன். பத்து நிமிஷம் இது மாதிரி தம்மில் வச்சுட்டு உடனே இதை அடுப்புலேருந்து இறக்கி வச்சுட்டு நல்லா ஆற விட்டுடணும். ஒரு 10-15 நிமிஷம் கழித்து தான் திறந்து பார்க்கணும். நல்ல கமகமன்னு ரொம்பவே பர்ஃபெக்டான சுவையோட நாட்டுக்கோழி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சாதம் எல்லாமே நல்லா ஒன்றுத்துக்கு ஒன்று ஒட்டாமல் நல்ல உதிராக வந்திருக்கு.
உப்பு காரம் எல்லாமே கரெக்டான அளவுகளாக இருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை நம்ம கூட ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.